உங்க 2 பேருக்கு கொரோனா காலத்துல அமைச்சர் ஊர்களுக்கு ஏதாவது செஞ்சாராமா மக்களுக்கு? நல்லா செஞ்சாரு, நல்லா செஞ்சாரு. மாவு பாக்கெட்ல இருந்து சுண்டக்கடலையில இருந்து அவர் என்னப்பா செய்யல, எல்லாமே நல்லா செஞ்சாரு. சனத்துகளுக்கு 1000 2000 கொடுத்தாரு, சீலையை கொடுத்தாரு, எல்லாமே கொடுக்குறாரப்பா. ஏப்பா கொடுக்கல, நல்லா செய்யறாரு. இவருதான் வரணும். நல்லா செய்யறாரு, நல்லா செய்யறாரு. அதெல்லாம் எந்த குறவும் இல்லப்பா. அவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க, இதுகெல்லாம் சின்ன பிள்ளையா கையில இருந்தாங்க, அவங்கெல்லாம் அப்படியெல்லாம் எங்களுக்கு செய்யல. ஆமா, அந்த உண்ணியத்துல நல்லா நல்ல மனசுப்பா. அவர் என்னைக்கு நல்லா இருப்பாரு, மீண்டும் அவர் தான்ப்பா வருவாரு. 10 வருஷம் கண்ணுல தண்ணி பாத்துக்க அம்மா இல்ல, ஊரும் இல்ல, ஊரு கூட தண்ணி இல்ல. அது இந்த வருஷம் அவர் வந்து நல்ல மனுஷன், நல்ல மனசு. அவர் சாமி இருக்குல்ல தானே இருக்காரு, நம்மளோட சாமி இருக்குல்ல இருக்காரு. நம்ம தெய்வத்தை மொத்தமா கும்பிடுவோம். நல்லா மக்களும் பாக்கலையா, மக்களை ஊர் மக்களைத்தான் பாக்கணும் வராரு. கிளம்பிதான் வராரு, பாக்கட்டும். நல்லா இருப்பா, எல்லாருமே நல்லா இருப்பா. அவருக்கு தேப்பா ஓட்டு. ஆமா, ஊர் பூரா அவருக்கு 10,000 கையில விழுந்து கொடுத்து போடுனா நாங்க போடுற தயார் இல்லை. கோவிச்சாந்த இதுல 6 இருந்து கோவிச்சுட்டாங்க. நடப்ப சொல்றேன், நல்லது கேட்டது செய்யறவங்களை தானப்பா பேச முடியும். கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. இந்த பால்வாடி எல்லாம் புதுசா கட்டி கொடுத்துருக்காரு, அதனால பிரயோஜனப்படுதா? குழந்தைகள் இதுக்கு மேல பிள்ளை விட்டு எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டா இருக்கா. பிள்ளை பத்தவங்க இந்த பெரிய பிள்ளையா இருக்குது, எல்லாம் மாவு பையவே வாங்குறாங்க. நல்லா இருக்கணும். இந்த ஊர்ல சுகாதார ஆஸ்பத்திரி வந்து இருக்கா? உங்க ஊர்ல இருக்குப்பா, அதெல்லாம் நல்லா பாக்குறாங்க, தினம் வாராங்க. மக்களுக்கு தேவையான சுகாதார ஆஸ்பத்திரி பாக்குறாங்க. அம்மாவோட ஆட்சி நல்லா நடக்குது. அம்மா என்னைக்கு நம்மளுக்கு நல்லாத்தான் பார்த்துச்சு, அதுபோல இன்னமும் செய்யறாங்க. நீங்க மறுபடியும் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க? நாங்க அம்மாவுக்கு தான் போடுவோம். சரி, நாங்க இந்த ஓய்வு வாங்குறது அம்மாவுக்கு தான் போடுவோம். என்னப்பா, நாங்க என்னைக்கு அம்மாவுக்கு தான் போடுவோம். ரெட்டலைக்கே வாக்கு வச்சிருங்க. ஆமா, நல்லது, ரொம்ப நன்றி. நன்றிப்பா. அப்ப ரெட்டலைக்கு தான் அடுத்து ஓட்டு போடுவீங்க? ரெட்டலைதாப்பா, கண்டிப்பா ரெட்டலை. இன்னும் அதே ரெட்டலைதாப்பா. நல்லது, ரொம்ப நன்றி.